பக்கத்துல இருக்கிற காஃபி ஷாப்புக்கு போறாங்க ரக்கேல். அவங்க அம்மாக்கு கால் பண்றாங்க. ஆனா மொபைல்ல பேட்டரி இல்ல. அப்போ புரொஃபசர் என்னோட ஃபோன் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் ஆகுறாரு. ரக்கேல் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, இப்பதான் வேலை முடிஞ்சிருக்கு. சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்றான். அடுத்த கால் ரக்கேலோட மேலதிகாரிக்கு பண்றான். வாய்ஸ் மெசேஜ் பண்ண சொல்லி கேட்குது. மெசேஜில் இன்டெலிஜென்ஸ் டீம் இன்வால்வ் ஆகுறதுனால என்னால் வேலை செய்ய முடியல. ஸோ நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்கிறான். ரக்கேல் ஃபோனை ப்ரொஃபஸர்கிட்ட கொடுத்துட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறேன். ப்ரொஃபஸர் ரக்கேலை பார்த்து எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை டிவியில் காட்டுறாங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா நாடே இப்போது இவங்களை பற்றி தான் பேசுகிறாங்க. 24/7 தெருவுக்கு தெருவு இவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ராத்திரி பகலா வேலை செய்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு த சினிஃபிளிக்ஸ் தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம எபிசோடில் பார்க்க போகிறது மணி ஹெய்ஸ்ட் சீசன் 1ல் எபிசோடு 3 மிஸ் ஃபயர். ப்ரொஃபஸர் ரக்கேல் கிட்ட கேட்குறாரு, ராபரிஸ் டிமாண்ட் பண்ணுற எல்லாத்தையும் கொடுப்பீங்களா இல்லை டைம் எடுக்குமா? விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம். ரக்கேல் சொல்கிறாங்க, அப்படி இல்லை, நாங்கள் இந்த விஷயத்தை அமைதிப்படுத்த முயற்சிக்கிறோம், கொஞ்சம் டைம் எடுப்போம். உண்மை என்னன்னா போலீஸ் டைம் ஆகல, ப்ரொஃபஸர் தான் டைம் ஆகல. ஏன்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 8 மில்லியன் யூரோஸ் பிரிண்ட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1400 பேப்பர் ஷீட்ஸ் கட் பண்ணுறாங்க. எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லாம் பிளான் பண்ண மாதிரி போயிட்டு இருக்கு. இங்கே ப்ரொஃபஸர் தான் தளபதி. போலீஸ் ரேடியோவும் 18 சிசிடிவி கேமராவும் இப்போ இவர் கண்ட்ரோலில் தான் இருக்கு. போலீஸ் பிளான் பண்ணுற எல்லா திட்டமும் முன்கூட்டியே பேங்க்குக்கு தகவல் கொடுத்தாரு. இவங்க நினச்சது போல 20 மணி நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட 52 மில்லியன் யூரோஸ் பிரிண்ட் பண்ணிட்டாங்க. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த லவ்னால நிறைய ப்ராப்ளம் வரப்போகுது. பெர்லின் மோனிகா கிட்ட ஒரு உதவி கேட்குறான். பேங்க் என்ட்ரன்ஸில் ஏதோ நடக்கிற மாதிரி தெரியுது. போலீஸ் பிரஸ் எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. இப்போ மெயின் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு 7 பேர் கன்னோட வெளியே வராங்க. ஏஞ்சல் எல்லா போலீஸ்க்கும் ஆர்டர் பண்ணுறான், யாரும் கன் ஃபயர் பண்ணக்கூடாது. மோனிகா பேசுகிறாங்க, தயவு செய்து எங்களை சுட வேண்டாம். என் பெயர் மோனிகா. நான் ஒரு மெசேஜ் படிக்க போகிறேன். நான் ராபரி சார்பாக பேசுகிறேன். நாங்கள் மொத்தம் 67 பேர். நாங்கள் அனைவரும் நல்லா தான் இருக்கிறோம். எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரியாக ட்ரெஸ் போட்டிருக்கோம். அதனால் யாரும் உள்ளே வர வேண்டாம். வந்தால் எங்கள் உயிருக்கு தான் ஆபத்து. ஸ்னைப்பர் ஒருத்தன் கன் ஃபயர் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்குறான். ஏஞ்சல் பர்மிஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் எல்லா ராபரிஸும் உள்ளே போகிறாங்க, டோர் க்ளோஸ் பண்ணுறாங்க. நியூஸ் சேனல் எல்லாம் ஹாஸ்டேஜஸ் நல்லா தானே இருக்காங்க, ராபரிஸ் யாரும் வயலன்ஸை விரும்பலைன்னு சொல்கிறாங்க. பெர்லின் இப்போ எல்லோருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். உங்களை நான் நல்லா கவனிச்சிக்குவேன், அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது. எல்லாம் சரியாயிடும். நாங்கள் உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் பேரை முன்னாடி வர சொல்கிறோம். அப்போ அட்டோரை கிட்ட வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்தியா அப்படின்னு பெர்லின் கேட்குறான். ட்ரில்லிங் வேலை தெரியுமான்னு கேட்குறான். அதுக்கு அட்டோரா சொல்கிறான், எனக்கு தெரியாதுன்னு போய் சொல்கிறான். இதை கேட்ட பெர்லின், பொய் சொன்னேன்னா பின் விளைவுகள் இருக்கும், சொன்னதுக்கப்புறம் சரின்னு அட்டோரா ஒத்துக்கிறான். யார் யாருக்கு மருத்துவ உதவி வேணும்னு கேட்குறான் பெர்லின். ஒருத்தி டயபெட்டிஸ், மோனிகா வந்து அபார்ஷன் பில் வேணும்ன்றா, இன்னொருத்தி ஸ்டெர்லின் வேணும்னு சொல்கிறான். பெர்லின் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஸ்டெர்லின் கேட்ட பொண்ணை மட்டும் நீ வா, உன்னை நான் தனியாக ஒரு ரூமில் ரெஸ்ட் எடுப்பேன்னு கூட்டிகிட்டு போகிறான். ஆலிசன் சொல்கிறா, எனக்கும் ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது. இன்டர்நெட்டில் ஒரு ஃபோட்டோவை டெலீட் பண்ணணும். பெர்லின் முடியாதுன்னு சொல்கிறான். ஆலிசன் சொல்கிறா, என்ன ஒருத்தன் ஏமாற்றி என்னோட ஃபோட்டோவை நெட்டில் அப்லோட் பண்ணிட்டான். என்னோட பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் பார்த்துருவாங்க. பெர்லின் சொல்கிறான், எல்லோரும் ஒரு வீடியோ மெசேஜ் எடுங்க, அவங்க வீட்டுக்கு நாங்கள் அதை அனுப்புவோம். மாஸ்கோ ஒரு 3 பேரை கூட்டிக்கிட்டு மார்க் போட்டிருக்கிற இடத்துல குழியை நோண்ட சொல்கிறாரு. இங்கே 48 மீட்டர் கீழே நோக்கி ஒரு கழிவுநீர் குழாய் வரும், அது வரைக்கும் நோண்டணும்னு சொல்கிறான். 3 மணி நேரம் ஷிஃப்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஹாஸ்டேஜஸ் எல்லாரும் அவங்க அந்தந்த ஹாஸ்டேஜஸ் கூட போய் உட்காந்துக்கணும்னு சொல்கிறான். மாஸ்கோ அட்டோரோவை பார்த்து அந்த ட்ரில் மிஷினை எடுத்து ட்ரில் பண்ண சொல்கிறான்.
அட்டோரா சொல்கிறான், இதை நான் யூஸ் பண்ணதே இல்லைன்னு சொல்கிறான். மாஸ்கோ முறைச்சதுக்கப்புறம் எடுத்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். ஆலிசன் அவளோட பேரண்ட்ஸுக்கு ஒரு வீடியோ மெசேஜ் அனுப்புகிறா. இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என்னோட ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க, அது நான் பண்ணலை. என் கூட படிக்கிறவன் அதை ஏமாற்றி போட்டுட்டான். அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறான். ரியோ ஆலிசனுக்கு அட்வைஸ் பண்ணுறான், கவலைப்பட வேண்டாம், அதை டோக்கியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ரியோ ஆலிசனை ஃபோனை வாங்கி டேபிள் மேலே வச்சுட்டு போகிறான். ரியோவும் டோக்கியோவும் கோபமாக பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆலிசன் அவளோட ஃபோனை எடுத்து இன்டர்நெட்டை ஆன் பண்ணி ஃபோட்டோவை டெலீட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போலீஸ்க்கு பேங்க்லேருந்து சிக்னல் கிடைக்குது. லூயிஸ் பிரிட்டோ அதை ஹேக் பண்ண சொல்கிறான். ஆலிசன் ஃபோன் யூஸ் பண்ணுறத ரியோ பார்த்துக்கும் சத்தம் போடுறான். ஃபோனை வாங்கி உடைச்சிடும். ஃபோனை ஹேக் பண்ணதில் ரியோவோட ஃபோட்டோ மாட்டிக்குது. ரக்கேலுக்கு ஃபோன் வருது. மேலதிகாரி பேசுகிறார். நீ சொன்னது எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு எதுவும் தெரியாது. நீ தான் ராபரிஸ் கேஸை லீட் பண்ணணும், அதனால கிளம்பி போகணும்னு சொல்லுங்கள். ரக்கேல் திரும்பவும் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. வழியில் ப்ரெஸ் கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கும் இன்டெலிஜென்ஸ் டீமுக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு. ரக்கேல் ஆஞ்சலை பார்த்து கேட்குறாங்க, இந்த விஷயம் ப்ரெஸ்ஸுக்கு எப்படி தெரியும்னு. லூயிஸ் பிரிட்டோ ரக்கேலை பார்த்து திரும்ப வந்துட்டீங்களான்னு கேட்குறான். ரக்கேல் லூயிஸ் பிரிட்டோவை பார்த்து, உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா? லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன், அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டேன், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. ஆனால் லூயிஸ் பிரிட்டோ திரும்பவும் ரக்கேலை கிண்டல் பண்ணான். ஏஞ்சல் ரக்கேல் கிட்ட சொல்கிறான், 25 வயசு உள்ள ஒருத்தன் ஃபோட்டோ கிடைச்சிருக்கு ஆலிசன் பார்க்கர் மொபைல் இருந்து. ரக்கேல் சொல்கிறாங்க, நான் முழு வீடியோவையும் பார்க்கணும். போலீஸ் ஹிஸ்ட்ரியில் செக் பண்ண சொல்கிறா. வீடியோவில் செல்ஃபோன் அழுத்தி வச்சுக்கிறத பார்க்குறான். அது ஆஸ்ட்ரேஜோடது. ரக்கேல் இப்போது ப்ரொஃபஸருக்கு கால் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. கால் ப்ரொஃபஸருக்கு போகுது. ப்ரொஃபஸர், நானே உங்களை கால் பண்ணலான்னு இருந்தேன். ரக்கேல் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு திருடன், நான் போலீஸ், அதை மறந்துடாதீங்க. ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, எனக்கு உங்களை பற்றி தெரியாது, இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிறேன். ரக்கேல் கேட்குறாங்க, எதுக்கு கால் பண்ணணும்னு நினச்சிங்க? ப்ரொஃபஸர், எங்களுக்கு உணவு மற்றும் சில மருந்துகள் தேவை. இன்சுலின், ஸ்டெர்லைன், அபோட்ரால், அபோர்ஷன் பில். ஆஸ்ட்ரேஜஸ் கிட்டேருந்து வந்த ரிக்வஸ்ட். அனைவருக்கும் இங்கே தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது. எல்லாத்தையும் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஃபைலில் போட்டு எந்த வெப்பன்ஸும் இல்லாமல் அனுப்புங்க. ப்ரொஃபஸர் கேட்குறாரு, நீங்கள் எதுக்கு கால் பண்ணீங்க? ரக்கேல் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கிடைச்சிருக்கு, யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால் நீங்கள் உடனடியாக சரணடையுங்க. உங்கள் ஜெயில் தண்டனையை 16 வருஷத்துலேருந்து 8 வருஷமாக குறைக்க முடியும். இது ஒரு நல்ல டீலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்போ தான் நான் பொய் சொல்லணும்னு உங்களுக்கு புரியும். உங்ககிட்ட கிட்டத்தட்ட 67 ஃபோன்ஸு செவுத்துல மாட்டி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு 1 மணி நேரம் தரேன், உங்கள் முடிவை சொல்லுங்கன்னு சொல்கிறான். ப்ரொஃபஸருக்கு ஒன்றுமே புரியல, திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அட்டாரோ ஒருத்தர் பிடிச்சி, மேலே என்னோட கோர்ட்டில் ஃபோனை வச்சுருக்கேன், அதை போய் எடுத்துகிட்டு வா, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி அவனோட மைண்டை சேஞ்ச் பண்ணுறான். ஆனால் அவன் பயத்தில் முடியாதுன்னு சொல்கிறான். அந்த இடத்துக்கு மாஸ்கோ வரான். அட்டாரோ ரொம்ப டயர்டான மாதிரி நடிக்கிறான். ப்ரொஃபஸர் பெர்லினுக்கு ஃபோன் பண்ணுறாரு. போலீஸ்கிட்ட ஒருத்தரோட ஃபோட்டோ மாட்டிக்கிச்சு, நாம் மாட்டி வச்சிருந்த எல்லா ஃபோனையும் போலீஸ் பார்த்துருக்காங்க, அது எந்த ஃபோனுன்னு கண்டுபிடி, இல்லைன்னா நாம் மாட்டிக்குவோம்னு சொல்கிறாரு. பெர்லின் அவங்கள தண்டிக்க எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்குறான். ப்ரொஃபஸர் என்ன தண்டனைன்னு கேட்குறாரு. பெர்லின் மரண தண்டனைன்னு சொல்கிறான். ப்ரொஃபஸர் நோன்னு சொல்லிட்டு ஃபோனை கண்டுபிடின்னு சொல்கிறாரு. அட்டாரோ இப்போ மோனிகா கிட்ட நீ அபார்ட் பண்ண போறியான்னு கேட்குறான். நைஸாக பேசுகிறான், மோனிகாவோட மனசை மாற்றுறான். மோனிகா கிட்ட சொல்கிறான், அங்கே கன்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ் இருக்குது, இனிமேல் உன்னையும் என்னையும் பற்றி தான் நான் யோசிப்பேன். ஐ லவ் யூ மோனிகான்னு சொல்கிறான். நாம் இங்கேருந்து வெளியே போகணும், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். மேலே என்னோட கோர்ட்டில் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன், அதை போய் எடுத்துகிட்டு வா, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி அவரோட மைண்டை சேஞ்ச் பண்ணுறான். பெர்லின் எல்லா ஹாஸ்டேஜஸையும் எதிரிக்கிட்ட சொல்கிறான். எப்போதும் ஒரு ஹீரோ இருப்பாங்க, மற்றவங்களை காப்பாற்ற முடியும்னு நினைப்பாங்க, போலீஸை கான்டாக்ட் பண்ணலான்னு முயற்சிப்பாங்க. மகிழ்ச்சி, உங்களில் ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து போலீஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. போலீஸ் ரியோவை கண்டுபிடிக்கிறாங்க, அவன் ஒரு ஹேக்கர்னு தெரியுது. ஏற்கனவே மேனிசனின் ஜெனீவா கொள்ளைக்கு தொடர்புடையவன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ரியோவோட உண்மையான பெயர் ஆனபெல் கோர்டஸ், போர்ன் இன் கெட்டாஸ். ஆஸ்ட்ரேஜஸ் ஒருத்தர் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி செக் பண்ணுறாங்க, ஃபோன் இருக்காங்க. டென்வர் மோனிகாவை கூட்டிகிட்டு போகிறான் செக் பண்ணுறதுக்காக. பெர்லின் ஆலிசனை செக் பண்ணிட்டு இருக்கும்போது ரியோ வந்து சொல்கிறான்,
என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும்னு சொல்றான். நான் டோக்கியோ கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஆலிசன் ஃபோன்ல ஏதோ பண்ற மாதிரி தெரிஞ்சுது. இந்த மாதிரி திரும்பவும் நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றான். பெர்லின், உன்னால மத்தவங்களுக்கு ஆபத்துன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். ரியோவை அங்கேயே கட்டி போடுறாங்க. ரக்கேல், நான் லஞ்சுக்கு போறேன்னு வாக்கி டேக்கில் சொல்றத ப்ரொஃபஸர் அதை கேட்குறாரு. ஒரு டீம் சாப்பாடு, மருந்து, ராபர்ட்ஸ் கிட்ட கொடுத்த லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உள்ள போறாங்க. டோர் பக்கத்துல போயிட்டு வச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. மேலே சில பொண்ணுங்களை ஒரு ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. அங்க மோனிகா அட்டோரா சொன்ன கோட்ல ஃபோன் எடுக்க ட்ரை பண்றான். மோனிகோ ஓஸ்லோவுக்கு தெரியாம கோட்ல இருந்து ஃபோனை எடுத்துடுறான். அந்த இடத்துக்கு டென்னர் வரான். மோனிகாவுக்கு அபார்ஷன் பில் கொடுக்கறதுக்காக வெளியே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்றான். அபார்ஷன் பண்றது எனக்கு என்னமோ நல்லதா தெரியலன்னு சொல்றான். ப்ரொஃபஸர் ரக்கேல் இருக்கிற காஃபி ஷாப்புக்கு போறாரு. சும்மா ரக்கேல் கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. ஏதாவது மெசேஜ் கிடைக்குமான்னு பார்க்குறாரு. ஆனால் ரக்கேல் மழுப்பி பதில் ஒழுங்கா சொல்லாம கிளம்புறாங்க. அப்போ ரக்கேலுக்கு ஃபோன் வருது. 3 மாசம் முன்னாடி இந்த பையன் மியூசியம் வந்திருக்கான். சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. ஒரு பொண்ணு கூட வந்திருக்கா. அவளோட ஃபோட்டோ இப்போ உங்களுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான். ப்ரொஃபஸர் ஒட்டி கேட்குறாரு. ரக்கேல் ப்ரொஃபஸரை கையை முறுக்கி, நீ யாரு? ரெக்கார்ட் பண்ணுறியா? நான் வரும்போது நீயும் கரெக்டாக வர, என்ன வேவு பார்க்குறியான்னு கேட்குறாங்க. ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, நான் ஜர்னலிஸ்ட் இல்லை, என் பேர் சால்வா மார்டின், வேணும்னா என்னோட வாலெட்டை செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அங்கே வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு, அவர் ரெகுலர் கஸ்டமர் தாங்க அப்படின்னு. சொன்னதுக்கப்புறம் ரக்கேல் விடுறாங்க. டென்வர் மோனிகாவை வெளியே கூட்டிகிட்டு வந்து பேசுகிறான். டென்வருக்கு மோனிகா அபார்ஷன் பண்ணுறது பிடிக்கல. அதனால கொஞ்சம் பணத்தை அவகிட்ட கொடுத்து குழந்தைய நல்லா பார்த்துக்கணும்னு சொல்கிறான். ஆனால் மோனிகா, பில்லை கொடு, நான் உள்ளே போகணும்னு சொல்கிறான். ஏன்னா மோனிகா கிட்ட ஃபோன் இருக்கிறதுனால அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. அந்த இடத்துக்கு பெர்லின் வரான். டென்வர், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறான். டென்வர் சொல்கிறான், அவளுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறான். பெர்லின் கேட்குறான், அவன் என்ன மருந்தை வாயில போட்டு தண்ணி ஊற்ற சொல்கிறானான்னு கேட்குறான். டென்வர் சொல்கிறான், அபார்ஷன் லேடியோட ப்ரைவேட் ப்ராப்ளம் அது, பப்ளிக்கில் பேசக்கூடாது. அதனால தான். பெர்லின் மோனிகா கிட்ட சொல்கிறான், நீ அபார்ஷன் பண்ணலன்னா நான் சந்தோஷப்படுவேன். சரி, நீ போய் ஆஸ்டேஜ் கூட இரு அப்படின்னு சொல்கிறான். மோனிகா போகும்போது அவகிட்ட இருந்த மொபைல்ல இருந்து மெசேஜ் சவுண்ட் வருது. அதை பார்த்த பெர்லின் அவளை செக் பண்ணி பணத்தையும் ஃபோனையும் எடுக்கிறான். பெர்லின் மோனிகாவை கொல்ல சொல்லி டென்வருக்கு ஆர்டர் போடுறான். டோக்கியோ ரியோ கஷ்டப்படுறத பார்த்து கிட்ட வந்து செக் பண்ணுறான். உடம்பு ஃபுல்லாக தண்ணி போயிருக்கு. காதல் பித்தம் தலைக்கு ஏறி இருக்கிற சிசிடிவி கேமராவை கன் ஃபயர் பண்ணுறான். திரும்பவும் ரியோ மேலே யாராவது கையை வச்சா நான் எல்லாரையும் சுட்டுருவேன்னு சொல்கிறான். அப்போ ப்ரொஃபஸர் கால் பண்ணுறாரு. டோக்கியோ, ரியோ, நீங்கள் யாருன்னு இப்போ போலீஸுக்கு தெரியும். இன்னைக்கு நியூஸில் நீங்கள் தான் ஹாட் டாபிக். டென்வர் மோனிகா மேலே கோவப்படுறான். அவனை ஏமாத்திட்டான்னு. அதனால் பெர்லின் கொடுத்த ஆர்டரை நிறைவேற்ற போகிறான். கன் ஃபயர் பண்ணுறான். இதோட எபிசோட் 3 முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் நாளையில் பார்க்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சகோ.